Hello viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது One Piece episode 242 part 1. ஓபன் பண்ணா அந்த கேலிலா பில்டிங்க்கு வெளியில காட்டுறாங்க. ஐஸ்பர்க ப்ரொடெக்ட் பண்றதுக்காக எல்லாம் கத்தி கடப்பாறையோட ரெடியா நிக்கிறானுங்க. எவஞ்சுக்குனாலும் சரி செஞ்சு விட்டுருவானுங்க. மெயினா நம்ம ஆளுக்காண்டி தான் வெறி கொண்டு வெயிட்டிங். நம்ம ஆளுக தூரத்துல இருக்க மரத்துல உட்காந்துக்கிட்டு எப்படி அவன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி போறது, ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பயங்கரமா செக் பண்ணி பாப்பாங்க. ஆனா பார்த்த வரைக்கும் அவனுகிட்ட வேற லெவல்ல வெப்பன் இருக்கு. சோ அவ்வளவு ஸ்ட்ராங்கான வெப்பனை மீறி எல்லாம் உள்ள போக முடியாது. அது மட்டும் இல்லாம ஷிப்ரைட்ஸ் எல்லாம் பைரட்ஸை தூக்கி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்கல்ல. அதனால இவங்க என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் கேர்ஃபுல்லா வேலையை பார்க்கணும். கேர்லெஸ்ஸா ஏதாச்சும் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் பூரி சொல்ற ஜல்லிக்கரண்டு மாதிரி உடம்பு புல்லா ஓட்ட போட்டு அனுப்பி விட்டுருவாங்க. நமி தான் பாவம். பின்ன மத்தியானம் பிளான் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம லூஃபி அடிச்சு புடிச்சு உள்ள ஜம்ப் பண்ணி போனால, அதனாலதான் இப்ப எவ்வளவு செக்யூரிட்டி. அவளுக்கே இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. சரி ரைட், அங்க ஏதாச்சும் மூவ்மெண்ட் இருக்கான்னு அப்படியே செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு நைட்டு கண்டிப்பா ஒரு பெரிய வேட்டை ஒண்ணு இருக்குது. அதனால எல்லாருமே சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்கணும். ஏதாச்சும் சான்ஸை மட்டும் மிஸ் பண்ணாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே குட் பை சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதாவது இந்த சான்ஸை மிஸ் பண்ணா அதுக்கப்புறம் ரோபின் எல்லாம் இவங்களால கண்டிப்பா பிடிக்கவே முடியாது. சோ இப்ப கிடைச்சிருக்க சான்ஸை இவங்க யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதாவது ரோபினை பிடிச்சாகணும். சோ அதுக்காக வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப வளைச்சு அந்த இடத்துக்கு எவ்வளவு செக்யூரிட்டி இருக்காங்கன்னு காட்டுவானுங்க. சொல்ல போனா ஒரு எறும்பு கூட உள்ள போக முடியாது போல, அந்த அளவுக்கு பயங்கரமான செக்யூரிட்டி. கேலிஃபாவும் யாராச்சும் ஜன்னல் வழியா வராங்களா என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டே நிப்பாளா. ஐஸ்பர்க் அவளை வெளியே போக சொல்லிட்டு பவுலி பையில இங்க வர சொல்லுவான். என்ன மேட்டர்னு தெரியலையே, ஏதோ பெருசா சொல்ல போறான் போலன்ட்டு அவ பாட்டுக்கு போவா. அப்படி போய் அந்த பவுலி பையில உள்ள போக சொன்ன உடனே ஏன் எதுக்குன்னு கேட்பான். தெரியல, பட் உள்ள போயிட்டு ஏதாச்சும் பிரச்சனைனா எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணு. ஏன்னா நான் தான் இந்த ஆபீஸோட செக்ரட்டரியேட்டும்பா. இப்ப என்ன பஞ்சாயத்துனா இந்த மாதிரி ஒரு டைம்ல தனியா பேசுறது பெரிய பஞ்சாயத்தாச்சே. சரி கூப்பிட்டுட்டாரு போவோன்னு சொல்லி பேசிட்டு இருந்தா அந்த தடிமாட்டு பைய தொண்டையிலேயே கத்துவான். 4 பேரும் ஒன்னா சேர்ந்து மூஞ்சோட ஒரு குத்து. பின்ன ஏதாச்சும் பேசணும்னா நார்மலா பேசணும். எப்ப பார்த்தாலும் 5.1 ஆடியோ சரௌண்டிங்ல பேசினா காண்டாகுமா இல்லையா? சரி, இந்த நிலைமையில அவர் கூப்பிட்டுருக்காருன்னா கண்டிப்பா ஏதாச்சும் முக்கியமான விஷயமா தான் இருக்கும். புட்டுன்னு என்ன ஏதுன்னு போய் கேளு. நாங்க வேணா டோர் பக்கத்துல இல்லாம கொஞ்சம் தள்ளி நிக்கிறோங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. சரி ரைட் உள்ள போவான். இவனும் தள்ளி நின்னுக்குவானுங்க. இதுதான் ஜென்டில்மேன். தள்ளி போனாலுமே குழப்பத்துல இருப்பானுங்க. இந்த டைம்ல எதுக்கு பவுலி கிட்ட அவர் பேசணும்னு ஆசைப்படுறாருன்னு. சரி, அது ஏதாச்சும் கண்டிப்பா முக்கியமான விஷயமா தான் இருக்கும். இப்ப இவங்களோட டார்கெட் அந்த பைரட்ஸ்ங்க மட்டும் தானே, அந்த வேலையை பாப்போங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பானுங்க. அப்ப அந்த புறா என்ன சொல்லும், கேலிஃபா இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்த வரைக்கும் மொத்தம் அந்த பைரட்ஸ்ல 7 பேரு. ஆனா முக்கியமானவங்க கேப்டன் ஸ்டார் ஹேட் லூஃபி, பைரட் ஹண்டர் ஜோரோ, நிக்கோ ரோபின். அப்ப அந்த கக்குப்பைய ஒரு பொண்ணு அவங்க கூட வந்தாலே அவ ஒருத்தி இருக்கா. அப்புறம் இவன மாதிரியே நீளமான மூக்கு வச்சுட்டு ஒருத்தன் வருவானே அவன் இருக்கான். எத்தனை பேர் இருந்தா என்ன, அவங்க மட்டும் உள்ள வந்தாங்க. இனிமேட்டு அவங்களுக்கு எக்ஸிட்டே கிடையாது, இங்கே வச்சு காலி பண்ணிடுவோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பானுங்க. ஆனா அதே நேரம் உள்ளுக்குள்ள அந்த ஐஸ்பர்க் ஏதோ ஒரு மேட்டரை சொல்லுவான். அதை கேட்டு இந்த பவுலி பைய வேர்த்து விறுவிறுத்து போயிருவான். அது மட்டும் இல்லாம அவனுக்கு பயங்கரமா பீதியாகும். அந்த ஐஸ்பர்க் ஏதோ ரிஸ்கான வேலையை பண்ண சொல்லியிருக்கான் போல. எனக்கு புரியுது, நான் பாத்துக்கிறேன்பா. ஏன்னா இப்போதைக்கு அவன் சொல்ற வேலையை ஒரு ஆளால செய்ய முடியும்னா அது பவுலி மட்டும் தான். அதனாலதான் அவன் அவனை கூப்பிட்டுருக்கான். எனக்காண்டி இதெல்லாம் பண்ணுவியாங்கிற மாதிரி கேட்பான். என்ன ஸ்டேஞ்சர் நினைச்சீங்களா, சொல்லிட்டீங்கல்ல மத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு வெளியே வருவான். இங்க வெளியில இருக்கவங்க என்னாச்சுப்பா பேசி முடிச்சாச்சா, ஏதாச்சும் பஞ்சாயத்தாண்டு கேட்டா அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா. ஆனா என்ன, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன், நீங்க இந்த இடத்த பாத்துக்க முடியுமான்னு கேட்பான். அவனுங்க இதெல்லாம் ஒரு மேட்டரா, போயிட்டு வா யாரு வந்தாலும் தட்டி தூக்கிடுவான் பானுங்க. சரி ஓகே, ஐஸ்பர்க பத்திரமா பாத்துக்கங்க, நான் சீக்கிரமா வந்துருவேன்னு சொல்லிட்டு நேரா பவுலி ஐஸ்பர்கோட ஆபீஸ்க்கு போய் அங்க இருக்க டெஸ்க் எல்லாத்தையுமே நோட்டிட்டு இருப்பான். அட அவன் என்ன சொல்லியிருப்பான், அவன் ரூம்ல இருக்க டேபிள நோட்டிட்டு பார்த்தா கீழே கார்பெட் இருக்கும். இது ஒண்ணு அதிசயமான விஷயம் இல்ல. ஆனா அந்த கார்பெட்டை நகட்டிட்டு கீழே இருக்க அந்த போர்டை தூக்குனா உள்ளுக்குள்ள ஒரு சேஃப் ஒன்னு வச்சிருக்கானாமா. அதை ஓபன் பண்ணி எதோ 8 வர சொல்லியிருப்பான் போல. அவன் காம்பினேஷன் போட்டு ஓபன் பண்ணிட்டு இருப்பான். இங்க அந்த ரோபினும் அந்த மாஸ்க் மட்டையும் வெளியில தான் நின்னுட்டு இருப்பாங்க. அந்த டைம் அவளுக்கு அந்த ஸ்னைல்ல கால் வரும். என்னன்னா நீங்க ரெடியா இருக்கீங்களா, நான் சொன்ன உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு எவனோ ஒருத்தன் இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருப்பான். அதாவது இப்ப சிக்னல் வந்த உடனே இவங்க நேரா உள்ள போகணும். ஓகேவான்னு சொல்லி கேட்ட உடனே CP9ங்கிற பேர்ல எங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுதும்பா. யாரு இந்த மாஸ்க் மட்டையன். நிக்கோ ரோபின்ட்ட ரெடியான்னு கேட்ட உடனே நான் எப்பவோ ரெடிம்பா. கரெக்டா அந்த டைம் பட்டால் ஒரு பிளாஸ்ட். நம்மால எல்லாம் அப்படியே பார்த்துட்டு அலண்டுருவாங்க. என்னடா சடனா இப்படி ஒரு பிளாஸ்ட் ஆயிருச்சுன்னு. பவுலியுமே ஷாக் ஆயிருவான், என்ன எக்ஸ்ப்ளோஷன் ஆகுதுன்னு. அப்ப நிறைய பேருக்கு அடிபட்டு இருக்குமா, அவங்கள ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போற வேலையை சில பேர் பாப்பாங்க. இவங்க எல்லாத்துக்குமே எப்படி இப்படி ஒரு அட்டாக் நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா யாருமே கெனானை வச்சு அட்டாக் பண்ண மாதிரி தெரியல. அப்படி அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கெனான் வால் பறந்து வந்திருக்கும். ஆனா இந்த பிளாஸ்ட் ஆல்ரெடி இங்க செட்டப் பண்ணி வச்ச மாதிரி இருக்குது. சரி ரைட், கொழுந்து விட்டு தகன்னு எரியறதுனால சட்டுன்னு அணைக்கிற வேலையை பார்ப்போன்னு எல்லாம் அங்க டைவர்ட் ஆயிருவாங்க. இப்படி அவங்க டைவர்ட் ஆனது இவங்களுக்கு ஈஸியா போச்சு. உடனே சட்டுன்னு அங்க இருந்து குதிச்சு உள்ள போக ட்ரை பண்ணுவாங்க. இங்க காவலுக்கு இருந்தவங்களுக்கு எல்லாம் பிளாஸ்ட் ஆச்சுன்னு தெரிஞ்ச உடனே எல்லாம் எனிமி கையில கிடைச்சானா பொலந்துடணும்னு சொல்லி பயங்கரமா அங்க
இங்கன்னு கத்தியோட சுத்திட்டு இருப்பானுங்க. யாரையுமே பில்டிங் குள்ள வரவே விடக்கூடாது. வந்தா ஆளுக்கு ஒரு வெட்டு. இங்க ஐஸ்பர்க்கு ஒண்ணு ஆகல. ஆனாலுமே அவனை நலம் விசாரிச்சுட்டு அங்க இருந்து குடுகுடுன்னு ஓடிடுவானுங்க. சோ இப்போ அந்த ரூமுக்கு முன்னாடி வெறும் 2 பேர் தான். அப்ப ஏதோ வித்தியாசமா மாஸ் போட்ட ஒருத்தன் அந்த பில்டிங்க்கு பக்கத்துல ஓடிட்டு இருப்பான். அவனை எல்லாம் விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சரி பின்னாடியே போயிட்டு இருந்தா கூட தப்பிச்சு ஓடிடுவான். 2 பக்கமும் போய் லாக் பண்ணிட்டாங்க. இப்படி எல்லாம் பண்ணா பயத்துல மாட்டிக்குவான், இல்ல விழுந்தடிச்சு எங்கேயாச்சும் ஓடுவான்னு பார்த்தா ஒக்காமக்கா எல்லாத்தையும் போட்டு பொல்லா காட்டுவான். இவனுங்களும் அவனை அட்டாக் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணுவானுங்க. ஆனா ஒண்ணு வேலைக்கு ஆகல. சும்மா அடின்னு அடிச்சுட்டு கொஞ்ச நேரத்திலேயே ஜம்ப் பண்ணி அந்த பில்டிங்க்கு மேல ஓடுவான். அங்கேயும் ஆளுங்க இருப்பானுங்க. இதுல வேற பில்டப். என்னடா கண்ணா கேலிலா கம்பெனில வேலை பார்க்கறவனுங்க எல்லாம் என்ன டம்மி பீஸ் நினைச்சியா? அப்படி எல்லாம் தப்பிக்க விட மாட்டோம். ஒரு பைரட்டு எங்க தலைவரையே போட்டு தள்ளான்ட்டு வந்துட்டியா? இதோட நீ காலின ஒண்ணு பேசாம போயிருங்க, இல்லன்னா உங்களுக்கு தான் ஆபத்தும்பா. ஆனா அவனுங்க கேட்காம சண்டைக்கு வருவானுங்களா? அவன் என்ன பண்ணிடுவா, எல்லாத்தையும் போட்டு போல காட்டுவா. அதே நேரம் இங்க ரோபினும் அந்த மாஸ்க் மாட்டனும் வேகமா தப்பிச்சு உள்ள ஓடிட்டு இருப்பாங்க. எல்லாம் இங்க 2 பேரும் ஓடுறாங்கன்னு சொல்லி அவங்கள விரட்டி தள்ளுவானுங்க. இப்ப என்னன்னா இந்த இடத்தோட ப்ளூ பிரிண்ட் நம்ம ரோபினுக்கு நல்லாவே தெரியும். அதனால எந்த வழியில போனா எப்படி எஸ்கேப் ஆகலாம், எது ஷார்ட் ரூட், இப்போ ஐஸ்பர்க் உள்ள எங்க இருப்பான் எல்லாமே அவளுக்கு நல்லா தெரியும். இங்க சாப்பர் எல்லாம் பார்த்துட்டு அங்க பஞ்சாயத்து பெருசாயிருச்சேம்பா. சரி ரைட், இப்ப என்ன பண்ணலாம், சீக்கிரமா சட்டப்புட்டுன்னு கிளம்பி போலாமாங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பானுங்க. பார்த்தா லூஃபிய காணோம். அவ்வளவுதான், எல்லாம் மண்டைய பிச்சுக்குவாங்க. அதாவது போலாமா வேண்டாமான்னு முடிவு பண்றதுக்குள்ளேயே நம்ம தலைவர் கிளம்பி போயிட்டாரு. அட சண்டால பாயில, நீ எல்லாம் ஒரு கேப்டனாடா, எந்த விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும். ஆனா உன்னை வச்சுக்கிட்டு ஊர்கா கூட போட முடியாதா முட்டா பாயிலன்னு சொல்லி அம்பிட்டு வெறும் தொண்டை கிளிய கத்துறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.